இங்கே தான் இதெல்லாம் மைட்டாக தான் டேர்னிங் இதெல்லாம் சிவியராக இருக்குது. சைடு இதுலேயும் இருக்குது. ஃபார்வர்ட்ஸ் கஷ்டமாக இருக்கா? இதெல்லாம் இருக்குது. இங்கே இருக்குது சார். இருக்குது. இங்கே இருக்குது. பெயின் இருக்குது சார். ரைட் வந்து ஓகே ரைட் படுத்துக்கோங்க. ரைட் சைடு திரும்புங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்குது சார். பெட்டர். இந்த சைடு பெயின் இல்லை சார். இதுலேயும் இப்போ பெயின் இல்லை. இதுலேயும் இல்லை. பெண்டிங் ஃபார்வர்ட்ஸ். இப்போ ஃப்ரீயாக இருக்குது.